அண்ணா ஒரு நெஸ்காஃபி ஒன்று தாங்க. தம்பி 240 தாங்க. இந்தாங்க. அண்ணா மிச்ச காசு இல்லைங்க மாமி வேறு. சொல்லுங்கண்ணா என்ன சாமான்? தம்பி நெஸ்காஃபி தம்பி. நெஸ்காஃபியா? எவ்வளோ கொடுத்தீங்க? 1000 ரூபா கொடுத்தாங்க தம்பி. 1000 ரூபா. என்னங்க அண்ணா மிச்ச காசு இல்லைங்க வார். என்னடா இது? தம்பி பில்லு இருக்கத்தாங்க. என்னங்க? நெஸ்காஃபி தானே? ஓ நெஸ்காஃபி தான் கேட்டுறான். 1000 ரூபா கொடுத்தீங்க என்ன? ஓ கொடுத்த நான். மிச்ச காசு தந்துட்டோமோ? இல்ல தரையில மிச்ச காசு தரையில என்ன? இல்லைங்க வார். இந்தாங்க பில் எப்படிங்கோ? இந்தாங்க. தாங்க. நெஸ்காஃபி இல்லைங்க வேற. என்னடா இது? கடவுளே. தம்பி பில்ல தாங்கோ. என்னங்க அப்படிங்க? என்ன சாமான்? நெஸ்கோ. அண்ணா நெஸ்காஃபி கேட்டுறான் அண்ணா. 1000 ரூபா கொடுத்து நான் மிச்ச காசு தந்துட்டீங்க. அந்த அண்ணா சைனும் வச்சுட்டு போட்டார். சாமான தாரீங்களோ இல்லையோ இப்ப? தான். இந்தாங்க. அண்ணா பேசாம நீங்களே எடுத்து வந்துக்கலாம் தானே? நானே எடுத்துக்கலாம் தான். இல்ல அவங்க அவசரப்பட்டு வேலை கிடைச்சிட்டேன். என்ன வேலை கொடுக்கணும் தெரியல, அதான் அப்படி.